ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி 2ஆம் பத்து 4ஆம் திருமொழி. நீராட்ட அழைக்கிறாள் கண்ணனை யசோதை. பாருங்க. வெண்ணை அளைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணன இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நான் ஒட்டேன். எண்ணெய் புளிப்பழம் கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்தேன். நன்னல் அரிய பிரானே நாரணா நீராடபாராய். பாப்போம். வெண்ணெய் அணைந்த குழுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு அர்த்தம் பார்த்து போகிறோம். திண்ணன இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நான் போட்டேன். எண்ணெய் புளிப்பழம் கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்தேன். நன்னல் அரிய பிரானே நாரணா நீராடபாராய். வெண்ணெயை அளைந்தானவன் குணுங்கும். அதனால் அந்த மொச்ச நாற்றம் இருக்குது. அதாவது வெண்ணெய் பழசாப்பனா வரும் பாருங்க. அந்த மொச்ச நாற்றத்தையும் விளையாடு உழுதியும் அர்த்தமாக இருக்குது கொண்டு இவ்விரா இன்றைய இரவில் தேய்த்து கிடக்க உன் உடம்பை படுக்கையில் தேய்த்து கொண்டிருக்கும்படியாக உன்னை நான் விடமாட்டேன். நிச்சயமாக நான் சம்மதிக்க மாட்டேன். அது குழந்த உடம்புலலாம் வெண்ணெய், அதுலேருந்து மொச்ச நாத்தம், அப்புறம் விளையாடுற புழுதி, இதோட நீ ராத்திரி உன்னை படுக்கையில் நான் விடமாட்டேன். அதை படுக்கையில் படுத்துக்க அனுமதிக்க மாட்டேன். அதனால் குளிக்க வைக்க போகிறேன். எண்ணெய் தேய்த்து கொள்வதற்கு வேண்டிய எண்ணெயும் புளிப்பழத்தையும் அந்த உடம்புல தேய்ச்சின்ற எண்ணெய் போகக்கூடியான அந்த சீயக்காப்படி மாதிரி பழத்தையும் கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்தேன். ரொம்ப நாளையாக நான் காத்துருக்கேன். நன்னல் அரிய பிரானே உன்னை சுதந்திரியத்தான் தன்னுடைய முயற்சியினால் அடைய முடியாத பிரானே நாராயணனே நீராடவாராய். அர்த்தமாகிறது உங்களுக்கு. ஒன்றை இந்த மாதிரி அது வெண்ணையனுடைய அந்த மொச்ச நாத்தத்தோடையும் புழுதியோடும் இந்த படுக்கையில் தூங்க இன்றைக்கி விட மாட்டேன். உனக்கோசரம் உடம்புல தேய்ச்சிக்கிறதுக்கு எண்ணெய், அதை போகிறதுக்கு சீயக்காயுடன் ரொம்ப நாளையாக காத்துட்டுருக்கேன். நாராயணா இங்கே வாராய். இதான் நீராட வாராய். திருப்பி பாசனம் படித்தா நான் என்ன புரிஞ்சிடும். வெண்ணெய் அளைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணன இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நான் ஒட்டேன். தேய்த்து கிடக்கன்னா நீ படுக்கையில் இதெல்லாம் தேய்க்கிறதுக்கு நான் விட மாட்டேன். அவ்வளோதான். எண்ணெய் புளிப்பழம் கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்தேன். நன்னல் அரிய பிரானே நாரணா நீராடபாராய். கண்கள் ஓடச் செவியில் கட்டெரும்பு பிடித்திட்டால் தென்றிக் கெடுமாகில் வெண்ணெய் திரட்டி விழுங்குமா காண்பன். நின்ற மராமரம் சாய்த்தாய் நீ பிறந்த திருவோணம் இன்று நீ நீராட வேண்டும். எம்பிரான் ஓடாதே வாராய். கண்ணன் பண்ணுற ஒரு குறும்பு கண்ணுக்குட்டி காதில் கட்டெரும்பை விட்டுறது. அது தட்டுற மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓடும். இது நடந்தனால வெண்ணெய் திரட்டி விழுங்குமா காண்பன். இப்படிலாம் பண்ணால் எங்கேருந்து பால் கிடைக்கும், எங்கேருந்து வெண்ணெய் கிடைக்கும்? இதெல்லாம் பண்ண முடியாது. அதனால் அந்த வம்பை பண்ணாத அப்படின்னு சொல்கிறார். நின்ற மராமரம் சாய்த்தாய். சுக்ரீவனுக்கு வாலியை என்னால் அழிக்க முடியும் என்பதை காண்பிப்பதற்காக மராமரங்களை சாய்த்தாய். இது ராமாவதாரம். நீ பிறந்த திருவோணம் இன்று. நீ திருநாழிவனோட நட்சத்திரம் இன்னைக்கு பொய். இது திருவோணங்கிற நட்சத்திரம் பொய்யா இருக்கலாம். திருவோணம் இவனோட நட்சத்திரம் இல்லைங்கிறது பொய். ஒன்று வேறு விஷயம். ஒருவேளை அன்னைக்கு திருவோணமும் இல்லை, அதுவும் பொய்யா இருக்கலாம். நீராட வேண்டும் எம்பிரான் ஓடாதே வாராய். படிக்கலாம். கன்றுகள் ஓடச் செவியில் கட்டெரும்பு பிடித்திட்டால் தென்றிக் கெடுமாகில் வெண்ணெய் திரட்டி விழுங்குமா காண்பன். நின்ற மராமரம் சாய்த்தாய் நீ பிறந்த திருவோணம்
இன்று நீ நீராட வேண்டும் எம்பிரான் ஊடாதே பாராய். பேச்சு முலையுண்டு கண்டு பின்னையும் நில்லாது என் நெஞ்சம். ஆட்சியரெல்லாம் கூடி அழைக்கவும் நான் முலை தந்தேன். காய்ச்சின நீரோடும் நெல்லி கடாரத்தில் பூரித்து வைத்தேன். வாய்த்த புகழ் மணிவண்ணா அப்படி கூப்பிட்ற. மஞ்சனமாட நீ பாராய். பேச்சு முலை உண்ண கண்டு பின்னையும் நில்லாது என் நெஞ்சம். ஆட்சியரெல்லாம் கூடி அழைக்கவும் நான் முலை தந்தேன். பூதனையினுடைய முலையை சுவித்து அவளை அழித்தாய் நீ. இவெல்லாம் சொன்னால் குழந்தைக்கு முலைப்பால் கொடுக்காத ஒன்றையும் கொண்டுடுவாங்கிற மாதிரி பயமுறுத்தினா போல இருக்கு ஆட்சியர்களெல்லாம். இருந்தாலும் நான் முலை தந்தேன், அதான் அர்த்தம். அந்த ஞாபகத்தில் அப்புறம் படிக்கலாம். காய்ச்சின நீரோடு நெல்லி கடாரத்தில் பூரிவை. கடாரம்னா பெரிய பாத்திரத்தில் அதில் தண்ணி கொதிக்க வச்சேன். அதில் நெல்லி இலையெல்லாம் தூக்கி வச்சுருக்கேன் குளிக்கிறதுக்கோசரம். வாய்த்த புகழ் மணிவண்ணா மஞ்சனபாட நீர் மாறாய் படிக்கலாம் நினைக்கிறேன். பேச்சு முலை உண்ண கண்டு பின்னையும் நில்லாது என் நெஞ்சம். உண்மையில பிரியம் இல்லாமல் போகாது என்னுடைய நெஞ்சம். ஆட்சியரெல்லாம் கூடி அழைக்கவும் நான் முலை தந்தேன். காய்ச்சின நீரொடு நெல்லி கடாரத்தில் பூரித்து வைத்தேன். வாய்த்த புகழ் மணிவண்ணா மஞ்சனபாட நீ பாராய். கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கடிய சகடம் உதைத்து வஞ்சக பேய்மகள் துஞ்ச வாய்முலை வைத்த பிரானே. மஞ்சளும் செங்கழி நீரின் வாசிகையும் நாறு சாந்தும் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன். அழகனே நீராடவாராய். கஞ்சன் புனப்பினில் வந்த கடிய சகடம் உதைத்து. கஞ்சனால் ஏவப்பட்ட வந்த அந்த சகடாசுரனை உதைத்தாய், சாதாரண அர்த்தம். வஞ்சகப்பை முகழ் துஞ்ச பூதனை அழியும்படியாக வாய்முலை வைத்த புரானே. மஞ்சளும் செங்கழி நீரின் வாசிகையும். செங்கழி நீர் பலரோட வாசிகைன்னா அதில் இருக்க மகரந்தத்தை எல்லாம், அந்த பொடியெல்லாம், இதெல்லாம் நாறு சந்தும் வாசனை வீசுகின்ற சந்தனத்தையும் அஞ்சனமும் மையும் கொண்டு வைத்தேன். அழகனே நீராடவாராய். கஞ்சன் புணர்ப்பினில் வந்த கடிய சகடம் உதைத்து வஞ்சப்பேய் முகழ் துஞ்ச வாய்முலை வைத்த பிரானே. மஞ்சளும் செங்கழி நீரின் வாசிகையும் நாறு சந்தும் அஞ்சனமும் ஆனாறு சாந்தும் அஞ்சனமும் கொண்டு வைத்தேன். அழகனே நீராடவாராய். அப்பங்கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன். தின்னல் உறுதியேல் நம்பி செப்பிள மென்முலையார்கள் சிறுபுறம் பேசிச் சிரிப்பர். சொப்பட நீராட வேண்டும் சோத்தம்பிரான் இங்கே வாராய். அப்பம் கலந்த சிற்றுண்டி. சிற்றுண்டின்னா டிஃபன். என்ன பண்ண? அக்காரம் பாலில் கலந்து. அக்காரம்னா பாலும் வெல்லமும் கலந்த ஒரு பிரசாதம், ஒரு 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 திரவப்பொருள். அதெல்லாம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன். நல்ல சுவையோடு சுட்டு வைத்திருக்கிறேன். தின்னல் உறுதியேல் நம்பி. நீ சாப்பிடணும் அப்படிங்கிறத தீர்மானமாக இருந்தால் செப்பிள மென்முலையார்கள் சிறுபுறம் பேசி சிரிப்பர். இந்த ஆயர்பாடி பெண்கள் பின்பக்கம் ஒன்றை பரிகாசம் செய்து சிரிப்பார்கள். சொப்பட நீராட வேண்டும். நன்றாக நீ நீராட வேண்டும். சோத்தம் பிரான். சோத்தம்னா உனக்கு ஸ்தோத்திரம். பிரான் இங்கே வாராய் படிக்கலாம். அப்பம் கலந்த சிற்றுண்டி அக்காரம் பாலில் கலந்து சொப்பட நான் சுட்டு வைத்தேன். தின்னல் உறுதியேல் நம்பி செப்பிள மென்முலையார்கள் சிறுபுறம் பேசி சிரிப்பர். சிறுபுறம் உனக்கு தெரியாமல் பரிகாசம் செய்வார்கள்.
சொப்பட நீராட வேண்டும் சோத்தம்பிரான் இங்கே வாராய். ஒரு எண்ணெய் குடத்தை உருட்டி இளம்பிள்ளை கிள்ளி எழுப்பி கண்ணை புரட்டி விழித்து கழகண்டு செய்யும் பிரானே உண்ணக்கனிகள் தருவன் உலிகடல் மோத நீர் போல வண்ணமழகிய நம்பி மஞ்சன பாட நீ பாராய். எண்ணெய் குடத்தை, இதெல்லாம் வம்புகள். எண்ணெய் குடத்தை உருட்டி இளம்பிள்ளை கிள்ளி எழுப்பி, தூங்குற குழந்தைய கிள்ளி எழுப்பி விட்டுருவான் நான் கண்ணன். கண்ணை புருட்டி விழுந்து, கண்ணெல்லாம் ஒரு மாதிரி சுருக்கிண்டு பயமுறுத்துவான். கழகண்டு வம்புகள் செய்யும் பிரானே உண்ணக்கனிகள் தருவன் ஒலிகடல் ஓத நீர் போல, கடலை போல, ஓதம்னா கடல், குலின்னா எப்பயும் கர்ஜிக்கிற கடல் போன்ற வண்ணமுடைய பிரானே ஓத நீர் போல வண்ணம் அழகிய பிரானே, கடல் போன்ற வண்ணத்தை உடைய அழகிய பிரானே மஞ்சனமாட நீ பாராய். எண்ணெய் குடத்தை உருட்டி இளம்பிள்ளை கிள்ளி எழுப்பி கண்ணை புரட்டி விழித்து கழகண்டு செய்யும் பிரானே உண்ணக்கனிகள் தருவன் உலிகடல் போத நீர் போல வண்ணமழகிய நம்பி மஞ்சனமாட நீ பாராய். கரந்தனர் பாலும் தயிரும் கடைந்து உரி வைத்த வெண்ணெய் பிறந்தது முதலாக பெற்றறியேன் எம்பிரானே சிறந்த நற்றாயர் அலர்தூற்றும் என்பதனால் பிறர் முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன் மஞ்சனமாட நீ பாராய். கரந்த நற்பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலாக பெற்றறியேன் எம்பிரானே. நீ பிறந்ததுலேருந்து இதெல்லாம் இல்லை. நல்ல பால் தயிர், நான் கடைஞ்சி எடுத்து வச்ச உரிமையில் வைத்த வெண்ணெய், இவைகளெல்லாம் நான் பார்க்கல. அப்புறம் சிறந்த நற்றாயலர் தூற்றும் என்பதனால் பிறர் முன்னே, சிறந்த நற்றாய் அலர் தூற்றும், சிறந்த நற்றாய் அலர்னா நம்மளை இகழ்வாக பேசுவார்கள். சிறந்த நற்றாய் அலர் தூற்றும் என்பதனால் மற்றவர்களெல்லாம் உன்னை பற்றி ரொம்ப கம்மியாக குறைவாக பேசுவார்கள். என்னால் பிறர் முன்னே, மற்றவர்களுக்கு முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன், இதையெல்லாம் மறந்து கூட சொல்ல மாட்டேன் மஞ்சனமாட நீ பாராய். கரந்த நற்பாலும் தயிரும் கடைந்து உரிமேல் வைத்த வெண்ணெய் பிறந்ததுவே முதலாக பெற்றறியேன் எம்பிரானே சிறந்த நற்றாய் அலர்தூற்றும் என்பதனால் பிறர் முன்னே மறந்தும் உரையாட மாட்டேன் மஞ்சனமாட நீ பாராய். இப்படி படிச்சுனே போலாமா? கன்றினை காலோலை கட்டி கனிகள் உதிர எரிந்து பிந்திடந்தோடி ஓர் பாம்பை பிடித்து கொண்டாட்டினாய் போலும் நிந்தரத்தே நல்லேன் நம்பி நீ பிறந்த திருநல்நாள் நன்று நின்று நீராட வேண்டும் நாரணா ஓடாதே வாராய். கன்றினை வாலோலை கட்டி கனிகள் உதிர எரிந்து, இந்த கண்ணுக்குட்டி வாலில் ஒரு ஓலையை கட்டிட்டா அந்த ஓட சத்தம் வரும், அது பயந்து இன்னும் வேகமாக ஓடும், அது ஒரு வம்பு. கனிகள் உதிர எரிந்து, அதே கண்ணுக்குட்டியை விளாம்படி அந்த பழத்துக்கோசரம் எரிந்தாயினி. அப்புறம் பின்தொடர்ந்து ஓடி ஒரு பாம்பினாடி போல போய் அதை பிடித்து கொண்டாட்டினாய் போலும், அந்த பாம்போட நீ விளையாடினாய் போல் இருக்கு. நிந்திரத்தே நல்லேன், உன்ன மாதிரி என்கிட்ட பலம் இல்லை, நீ பிறந்த திருநல்நாள், இன்னைக்கு நீ பிறந்த நாள், நன்று நீராட வேண்டும் நாரணா ஓடாதே வாராய். கன்றினை வாலோலை கட்டி
கனிகள் உதிர எரிந்து பின்தொடர்ந்தோடி ஓர் பாம்பை பிடித்து கொண்டாட்டினாய் போலும். இந்திரத்தே நல்லேன் நம்பி நீ விரந்த திருநன்னாள் நன்று நீ நீராட வேண்டும் நாரணா ஓடாதே வாராய். பூணித்தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி காணப் பெரிது முகப்பன் ஆகிலும் கண்டார் பழிப்பர். நான் எத்தனையும் இலாதாய் நப்பின்னை காணில் சிரிக்கும் மாணிக்கமே எண்மணியே மஞ்சனமாட நிவாராய். பூணித்தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி. இந்த தொழுவினா இந்த ஆணிரைகள் கட்டியிருக்கிற அந்த தொழுவத்தில் போய் புழுதி அலைந்த பொன்மேனி காண பெரிது முகப்பன். எனக்கு பிடிக்கும் தான். கண்ணன் இந்த ஆணிரைகளோடு செல்கிறான், உடம்பெல்லாம் புழுதி அப்படிங்கிற அந்த அந்த தோற்றம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். இருந்தால் ஆகிலும் கண்டார் பழிப்பர், பார்த்த மற்றவர்களெல்லாம் பழிப்பார்கள் இல்லையா. அப்புறம் நான் எத்தனையும் இல்லாதாய். நான்னா வெக்கம் கொஞ்சம் கூட இல்லாதவனே நப்பின்னை காணில் சிரிக்கும். நப்பின்னை பார்த்தால் இந்த கோலத்தில் அவள் சிரிப்பாள். மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாட நிவாராய். பூனி தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி காணப்பெரிது முகப்பன் ஆயிலும் கண்டார் வழிப்பன். நான் எத்தனையும் இல்லாதாய் நப்பிந்தை காணில் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாட நீவாராய். கார்மலிமேனி நிறத்து கண்ணபிரானை புகந்து வார்மலி கொங்கை யசோதை மஞ்சனமாட்டிய வாற்றை பார்மலி தொல் புதுவைக்கோன் பட்டர் பிரான் சொன்ன மாடல் சீர் செந்தமிழ்வல்லார் சீர்மலி செந்தமிழ்வல்லார் தீவினையாதும் இலரே. கார்பலி மேனி நிறத்து கண்ணபிரானை, மேகம் போன்ற நிறத்தையுடைய கண்ணபிரானை உகந்து அவன் மேல் ஆசைப்பட்டு வார்மலி கொங்கை யசோதை, மார்பு கச்சம் கட்டிருக்கிற யசோதை மஞ்சனமாட்டிய மாற்றை, அவனுக்கு திருமஞ்சனம் செய்து வித்த அந்த விதத்தை, பார்மலி தொல் புதுவை கோன் பட்டன் பெரியாழ்வார் உலகம் முழுவதும் புகழ்பெற்ற பற்ற வீரான் சொன்ன பாடல் சீர்மலி செந்தமிழ் சீர்மை மிகுந்த செந்தமிழ் மல்லார் தீவினையாதும் இலரே. அவர்கள்ட்ட தீவிலை எதுவும் இல்லை, பாவம் இல்லை அவள்கிட்ட அப்படின்னு புரிஞ்சுக்கலாம், படிக்கலாம். கார்மலி மேனி நிறத்து கண்ணபிரானை உகந்து வார்மலி கொங்கை யசோதை மஞ்சனமாட்டிய மாற்றை பார்மலி தொல் புதுவைக்கோன் பட்டபிரான் சொன்ன பாடல் சீர்மலி தமிழ் வல்லார் தீவினை ஆதும் இலரே. முஷனாய்க்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.